பிரியாணி சாப்பிடலாம், யாரும் வேணாலும் நிச்சயமாக சாப்பிடலாம். பிரியாணியில் அவங்க சேர்க்கக்கூடிய மசாலாக்கள் இருக்கு இல்லையா, அதில் சேர்கிற பூண்டாக இருக்கட்டும், இஞ்சியாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், லவங்கப்பட்டையாக இருக்கட்டும், சீரகமாக இருக்கட்டும், அத்தனையும் மருத்துவ குணம். அது மேலே வைக்கிற ஸ்டார் அனைஸ் அப்படிம்பாங்க, நட்சத்திர வடிவில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த ஸ்டார் அனைஸ் தான் வந்து டேமி ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவிட் காலத்தில் முதலில் பயன்படுத்தலாம் என்று சொல்லி வந்த மருந்து. அதுதான் பல வைரஸ்களுக்கு எதிரானது. அந்த நட்சத்திர வடிவில் இருக்கிற அன்னாசி பூ, இன்னொரு தமிழ் பேர் அதுக்கு தக்கோலம். அந்த தக்கோலம்ங்கிற அந்த ஸ்டார் அனைஸ் வந்து அவ்வளோ மருத்துவம் கிடையாது. பிரியாணியில் இருக்க பல விஷயம் நல்லது.